ஆகஸ்ட் 27 1977 பிறந்தவர் நடிகர் சூரி. பரோட்டா சூரின்னு பட்டப்பேர் இருக்குது. பரோட்டா சாப்பிட்றதுல போட்டி வச்சு அந்த போட்டியில் ஜெயிச்சு இந்த பேரை வாங்கியவர். பெஸ்ட்டு காமெடியன் அவார்டு வாங்கியவர். வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் இந்த கேரக்டரை மறக்கவே முடியாது. புஷ்பா புருஷன் தானே நீ அப்படின்னு அந்த படம் முழுகவே பயங்கர சிரிப்பு, பயங்கர காமெடி. மக்கள் அவ்வளவு என்ஜாய் பண்ணாங்க. இந்த புஷ்பா புருஷன் தாண்டேன்னு அதை சொல்லும்போதும் சரி கேட்கும்போதும் சரி பயங்கரமான ஒரு சிரிப்பான ஒரு படம். அதே மாதிரி இப்போ வந்து டான் படத்துலேயும் பார்த்திங்கன்னா அது புரியாத ஒரு பாஷையில் மாதிரி ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க சிவகார்த்தியன் சாரும் சூரி சாரும். ஆம்பா ஆப்பா நீ தின்ற ஒவ்வாசோ என்ற வேர்வாடா நம்மளையெல்லாம் சிரிக்க வைத்து கொண்டிருக்கிற நடிகர் சூரி சார் அவருக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.